கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் அருகே உள்ள கருமாரியம்மன் கோவில் செடல் திருவிழாவில் பால்குடம் எடுத்தும் அலகு குத்தியும் பக்தர்கள் நேர்த்திக்கடனை செலுத்தி வருகின்றனர். இதுகுறித்து கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் பிரபு வழங்க கேட்கலாம். வணக்கம் பிரபு, தற்போது அக்கோவிலில் உள்ள பக்தர்கள் கூட்டம் எந்த வகையில் அதிகரித்திருக்கிறது? மேலும் விவரங்கள் என்ன? வணக்கம் யுவராணி. கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் அடுத்த செம்பலக்குறிச்சி கிராமத்தில் உள்ள அருள்மிகு கருமாரியம்மன் செடல் திருவிழா ஒவ்வொரு வருடமும் ஆவணி மாதத்தில் வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். இந்நிலையில் இவருட ஆடி மாத செடல் திருவிழாவானது கடந்த வெள்ளிக்கிழமை அன்று காப்பு கட்டுதலுடன் தொடங்கியது. கடந்த 2 நாட்களாக அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக அலங்காரம் செய்யப்பட்டு வந்த நிலையில் அதன் தொடர்ச்சியாக இன்று செடல் திருவிழா தற்போது நடைபெற்று வருகிறது. முன்னதாக விருதாச்சலம் மணிமுட்டாற்றில் இருந்து சக்திகரகம் ஜோடிக்கப்பட்டு காப்பு கட்டி விரதம் இருந்த 100க்கும் மேற்பட்ட பக்தர்கள் பால்குடம் எடுத்தும் பக்தி பரவசத்துடன் அம்மன் வேடமிட்ட பக்தர்கள் அழகு குத்திக் கொண்டும் விமான அழகு போட்டுக்கொண்டு மேலதாளத்துடன் நகரத்தின் முக்கிய வீதிகள் வழியாக சென்று, அதாவது விருதாச்சலம் மணிமுட்டா ஆற்றில் இருந்து உளுத்தூர்பேட்டை செல்லும் சாலையான ஜங்ஷன் ரோடு வழியாக புதுக்குப்பம், புளியங்குடி, வயலூர் உள்ளிட்ட நகர்ப்புற பகுதிகளான 6 கிலோமீட்டர் தொலைவை கடந்து செம்பலக்குறிச்சி கிராமத்தில் உள்ள அருள்மிகு கருமாரியம்மன் கோவிலை சென்றடைந்து பால்குடம் எடுத்தும் அழகு போட்டுக் கொண்டு சென்ற பக்தர்கள் நேர்த்திக்கடன் செலுத்தி வேண்டுதலை நிறைவேற்றி அம்மனை வழிபட உள்ளனர். இச்செடல் திருவிழாவை ஏற்றி போக்குவரத்து நெரிசலை தவிர்க்கும் வகையில் விருதாச்சலம் காவல்துறையினர் மற்றும் போக்குவரத்து காவல்துறையினர் மிக சிறப்பாக பாதுகாப்பதில் ஈடுபட்டு போக்குவரத்தை சரி செய்தனர். இந்த நிலையில் தற்பொழுது அழகு போட்டுக்கொண்டு பால்குடம் எடுத்துக்கொண்டு சென்ற பக்தர்கள் அந்த கிராமத்தை நெருங்கி தங்களுடைய நேர்த்திக்கடனை செலுத்த உள்ளனர். தெரியாது. 3, 2, 1, ready. Breaking fire. Lights on. Camera ready. On and. தமிழ் செய்திகளின் புதிய அடையாளம். காலை பொழுதில் புதிய அங்கம். செய்தி வழங்குவதில் உலகத் தரம். இணைந்திருங்கள். காலை 6 மணியிலிருந்து உங்கள் நியூஸ் தமிழோடு.